வசந்த் போட்டாச்சு போட்டாச்சு வசந்த் கோரக்கடிச்சது வந்து இளமை காலங்களில் வாழ்ந்துருக்காரு. அதுக்கு பேரூர் இருக்கு இல்லைங்களா, பேரூருக்கு பின்னால் இருக்கிற முருகரை வந்து அவர் தான் ஸ்தாபனம் பண்ணியிருக்காரு. பல காலங்கள் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அப்புறம் இந்த முட்டத்து வயல் இருக்கு இல்லைங்க, அங்கே வந்து பழமையான லிங்கத்தை வந்து நாகேஸ்வரனை அவர் வழிபட்டு இருக்காரு. அந்த காலகட்டங்களில் நம்ம ஏரியா வந்து கோட்டைகள் நிறைஞ்ச ஏரியா அந்த இதில் இருந்து வாழ்ந்துருக்கிறாரு. அதுக்கு வந்து கோவம்சங்கிற சரித்திர நூலில் குறிப்பிட்டிருக்காரு. இதுங்க மூஞ்சே பார்த்து போட்டாங்களா சாமியை? நான் ஏதோ ஒரு அவசரத்தில் ஒரு போட்டோ, நிறைய பேர் வந்தாங்களா சாமியாருக்கு, ஆளாளுக்கு மடாதிபதி ஆகிட்டாங்க. ஐயோ இது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ வச்சிருக்கேன். ஆமாம் ஆமாம்.